வணக்கம் மக்களே, இது உங்கள் ஆண்ட் ப்ரோமோ சேனல். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரம் அடுத்த நியூ பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை தான் இருக்கும். ஸோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ் வந்திருக்கு. இதோ பார்த்துட்ருக்கு, இந்த வீடு தான் ஃபஸ்ட் ஃப்ளோர். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஒரு டபுள் பெட்ரூமில் ஒரு அப்பார்ட்மெண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு ஹால் பார்க்குறீங்க, அப்படியே வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் போகிறது தெரியும். ஸோ பார்த்தீங்களா, ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை. ஸோ உங்கள் வீட்டில் யாராவது கொஞ்சம் வயசானவங்க யாராவது இருக்காங்க, ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இல்லை அர்ஜென்ட்டாக நீங்கள் ஆஃபீஸ் போகணும், டூ வீலர்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாலோ இந்த வீடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன், மார்க்கெட், பஜார் எல்லாமே கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வீடு தான். டபுள் பெட்ரூமில் இருக்க வீடு. ஸோ பக்காவான வாஸ்து பிரகாரம் நார்த்து ஃபேஸிங்கில் இந்த வீடு இருக்குது. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் பார்த்தீங்க, ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் வருது. ஸோ இப்போ பார்த்துட்ருக்கீங்க, இது வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரமொழிக்கிட்ட சென்டராக ஒரு பெட்ரூம் வரும். அக்னிமொழியில் உங்களுக்கு ஒரு கிச்சன் வரும். ஸோ இந்த பெட்ரூம் இல்லை, இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த பெட்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் வரும். ஸோ அப்படியே நீங்கள் வெளியில் அந்த ட்ரெயின் போச்சு இல்லைங்களா, அங்கே வந்து உங்களுக்கு காமன் பாத்ரூமும் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது, காமன் பாத்ரூம் இருக்குது. ஸோ இதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட் இடம். இந்த பில்டப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ஸ்கொயர் ஃபீட் டபுள் பெட்ரூம் வரும். ஸோ யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 410 ஸ்கொயர் ஃபீட்டில் யூடிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா சொல்கிறாரு. ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை. ஸோ நீங்கள் இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தா உங்களுக்கு நல்ல அந்த ட்ரெயின் போகிற அந்த இது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அப்படியே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. ஸோ கிச்சன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மீடியம் சைஸ் கிச்சன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு இருக்க அந்த ஜன்னல் பிளேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பஸ்ஸு போகிற ரூட்டு, ட்ரெயின் போகிற ரூட்டு எல்லாமே தெரியும். ஸோ இங்கேருந்து நீங்கள் சமையல் அறையிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு எனி டைம் சமையலில் இருக்கிறதுனால இந்த ஜன்னல் பாயிண்டில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வேடிக்கை பார்க்குறதுக்கான ஒரு ஃபீலிங்காக உங்களுக்கு இங்கேருந்து கிடைக்கும். ஸோ இது பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை ப்ராப்பர்ட்டி தர்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இதுக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் 42 லட்ச ரூபா இருக்குது. ஸோ ஸ்டேஷன் நியர்பை, பஸ் ஸ்டாண்ட் நியர்பை வீடு தரனா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர். ஸோ இப்போ பார்க்குறோம், நம்ம அப்படியே மொட்டை மாடி வந்தோம்னா ஓப்பன் டெரஸ். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளியராகவே மேலே போகிற அந்த பிரிட்ஜ் இது எல்லாமே உங்களுக்கு அது ஈவினிங் டைமில் இந்த இடத்துல உட்காந்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு 2 வீலர் பார்க்கிங் மட்டும்தான் இருக்குது, கார் பார்க்கிங் கிடையாது. தேங்க்யூ.